ஹலோ காய்ஸ், இன்னைக்கு வந்து கிரிக்கெட் ஆடுறதுக்கு வந்தோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஃபுல் மழை வந்துக்குது. இந்த பசங்க பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இவங்களாம் பாருங்க. ஆய் சொல்லுங்க, எல்லாம் ஆய் சொல்லுங்க. நடி இந்த பையன் பார்த்துருப்பீங்க, இந்த பையன் கூட பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்கா பார்த்தீங்களா? நம்ம தம்பி தான் இவங்களும். இங்கே பாருங்க கைஸ், ஃபுல் மழை தான் பெங்களூரில். கிரிக்கெட் ஜாலியாக ஆடலாம்னு வந்தோம், ஃபுல் மழை வந்துக்குது. ஆய் சொல்லுங்க நிறைய என் வழக்கு. ஆய் சொல்லுங்கடா, ஆய் சொல்லுங்கடா, ஆய் சொல்லுங்க கைஸ். வேற லெவல் மழை பெய்யுது பார்த்தீங்கன்னா. மழையை போய் நிற்காது. டெய்லி 3 நாளாக சொல்கிறேன் ஃபுல் மழை மழை மழை. அந்த பில்டிங்லாம் ஞாபகம் காமிக்கிறீங்க டேய், சும்மா நடா தம்பிங்க டேய். பாருங்க இவங்களாம் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருப்பீங்க, ஆனால் பேச்சு எப்படி தெரியுமா பேசுவானுங்க உனங்க. பெங்களூர் பசங்க உனங்க ஐஸ். இந்த ஓடுறானுங்க வீட்டுக்கு தான் போகிறோம் ஐஸ்.